நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. சவுலின் கையில ஈட்டி, ஆராதிக்கிற தாவீதின் கையிலே உள்ளாமலே இசைக்கிற வீணை கையை தட்டு. ஈட்டி ஜெயிக்கவே முடியாது. ஈட்டி எடுத்து எரிய வைப்பார், சத்துரு எரிய வைப்பார். தாவீது மேல படுபடியா போனது அந்த கர்த்தர் அனுமதிக்கிற கையை தட்டுங்க. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எரிஞ்சது உண்மையா, பட்டயத்தை வீசுகிறது உண்மை.